ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா நான் இப்போ சொல்கிறேன் ஓகேங்களா. அதாவது யூனிவர்ஸ், அதாவது என்னோடய ஃப்ரெண்டோட யூடியூப் சேனல் ஓகேங்களா. அவனோட யூடியூப் சேனல் வந்து இப்போ வந்து ஒரு பிரச்சனை. அதாவது அதில் இன்னைக்கு வீடியோ வராது. இந்த புது அக்கௌண்ட் அதாவது மார்ஷ்மெலோங்கிறதுலனா வீடியோ வரும் ஓகேங்களா இன்றைக்கி. இது வந்து அவனோட புது யூடியூப் சேனல். அதனால இதுலனா இன்றைக்கி வீடியோ வரும். அந்த யூனிவர்ஸ் அந்த சேனலில் இன்றைக்கி வீடியோ வராது. அது ஏன்னா இப்போதைக்கும் வந்து என்ன பிரச்சனை, அதாவது அவன் வந்து யூடியூப் வீடியோ போடுறான்ல அந்த ஜிமெயில் அக்கௌண்ட், அந்த யூடியூப் வீடியோவில் போடுற ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து அவங்க அம்மா வந்து ஒர்க்குக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவங்க யூனிவர்ஸ் வந்து அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி யூடியூப் வீடியோ போடுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறதுனால அவங்க அம்மா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து புது சேனலில் புது அக்கௌண்ட்டில் செய் அப்படின்ட்டாங்க. அதனால் அவனும் வேறு வழி இல்லாமல் இப்போ மார்ஷ்மெலோன்னு ஒரு சேனல் செஞ்சுருக்காங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அவனுக்கு கொடுங்க ஓகேங்களா. நல்லா இருக்கட்டும். ஃபஸ்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகே. என்னோடய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து நான் அப்பப்போ இன்ட்ரோ அவுட்ரோலாம் மாட்டிக்கிட்டே இருப்பேன் ஓகேங்களா. இப்போ கூட இன்னொரு அவுட்ரோ வந்து இன்னும் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் ஆனோடனே கொஞ்சம் நேரத்தில் இன்னொரு அவுட்ரோ வரும் ஓகேங்களா. அவுட்ரோனா வந்து வீடியோ முடிஞ்ச உடனே அந்த வீடியோ கிளிக் பண்ணி போகிற மாதிரி இருக்குல்ல, அதனால் அவுட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இன்ட்ரோ வந்து சும்மா முன்னாடி வருது. இன்ட்ரோவும் அப்பப்போ மாற்றுவேன், அவுட்ரோவும் அப்பப்போ மாற்றுவேன். ஏன்னா இந்த எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு ஏதோ செட் ஆகிறது இல்லை, பிடிக்கிறது இல்லை, எதுவுமே பிடிக்கல. நானே ஏதோ வச்சு செய்கிறேன் ஓகேங்களா. அதனால தான் எனக்கு பிடிச்சிருக்கிறத இப்போ வந்து நான் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கிறத வந்து செய்கிறேன்னா வச்சுக்கோங்களேன். அதை வந்து எப்படி சொல்கிறது, இன்னொன்று பார்த்துடுறேன். அதாவது இப்போ வந்து நான் ஒன்று செய்கிறேன், அழகாக செய்கிறேன்னா அதே மாதிரி இன்னொன்று அதை விட அழகாக இருக்குது. அதனால தான் நான் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பேன். அதை மட்டும் சாதிச்சுக்கோங்க ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, ஹேவ் ஃபன்.